ஒட்டு ஒன்று இருந்துச்சு எடுத்தாச்சு போட்டு விடுங்க பில்லர் வேறு இல்லைல்ல அதில் என்ன சார் அது அரைக்கல் தானே அது அதான் அரைக்கல் உள்ளே போட்டு முழுக்கெல்லாம் வச்சுக்கணும். இல்லை இல்லை அப்படி தான் வரணும், அப்படி தான் வரணும். போடுங்க, நீங்கள் உடைங்க, நான் உடைக்கிறது தான் எடுக்கிறேன். எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நாளைக்கு காமிக்கணும் இல்லை வீடியோவில். இங்கிட்ட ஒரு வெட்டுரும்பு கிடக்குது. தட்டி விடுங்க, அந்த மேலே ஜல்லியெல்லாம் அப்படி ஜல்லியை மட்டும் தடுங்க. உடச்சி தட்டுங்க, உடச்சி கீழே போடுங்க, உடச்சி கீழே போடுங்க. செங்கல் சோறையும் ஒன்று தட்டுங்க, எப்படி இருக்குது பார்ப்போம். அதே ஒன்று உடைங்க. எவ்வளோ ஸ்ட்ராங் இருக்குதுன்னு காமிக்க வேண்டியிருக்குல்ல, அதுக்காக தாங்க எடுத்து வைக்கிறேன். நாளைக்கு ஒருத்தர் என்ன கட்டுறது ஈஸி, உடைக்கிறது ஈஸின்னு எல்லாரும் வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்களே, எவ்வளோ ஸ்ட்ராங்குங்கிறத காமிக்கணும்ல. அந்த இதை உடைச்சிருங்க, இதையும் உடைச்சிட்டு நான் இதை க்ளோஸ் பண்ணுறேன்.
அப்படியே எல்லாத்தையும் உடச்சி அப்படியே வெளியே தள்ளிடுங்க என்ன வரக்கூடாதா? இந்த பக்கம் போடாதீங்க யோ, இந்த வய- கொஞ்சம் புரியுதா? வெட்டிடாத, அப்புறமா தெரியும். ம். பில்டிங்கோட ஸ்ட்ரென்த்துக்காக இது